What I ordered versus what I got in Meesho. ஆக்சுவலி ரீசெண்டாக ஒரு ஸ்லிங் பேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நார்மலி டுக் 10 days டு அரைவ், அது எல்லாருக்கும் தெரியும். பட் இது கொஞ்சம் இயர்லியராகவே டெலிவர் பண்ணிட்டாங்க. நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணியிருப்போம், அவங்க ஒன்று டெலிவர் பண்ணுவாங்க. இது சம்டைம்ஸ் எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆக்சுவலி நான் ஏன் இந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் என்ன ஹேண்ட்பேக் என்ன டிசைனில் பேட்டர்னில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு டெலிவர் ஆகிருக்கிறது இந்த பேக் தான். பட் ஆக்சுவலி மாற்றி டெலிவர் பண்ணியிருந்தாலுமே பேக் வாஸ் வெரி குட். என்னால் இதில் நிறைய திங்ஸ் ஸ்டஃப் பண்ண முடியுது அட் அ டைமில். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், டைரி, டிஃபன் பாக்ஸ்னு ஒரு ஆஃபீஸ்க்கு கேரி பண்ணுற எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறேன்னா இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னா தானே யோசிக்கிறீங்க. டிசைன் மாறி இருக்கிறது என்னமோ உண்மை தான். பட் த பேக் வாஸ் வெரி குட்.